அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராமத்து மண் சட்டி கோழிக்கறி கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள்லாம் தேவைங்கிறத பார்த்துடலாம். 1 kg சிக்கன் எடுத்துருக்கோம். ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 தக்காளி, பச்சை மிளகாவும் மல்லிக்கீரையும் வச்சுருக்கோம். இது வந்து கறி மசாலா, இது வந்து ரெட் சில்லி பவுடரும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். இது வந்து புதினா கருவேப்பிலை இருக்குது. சால்ட்டு தேவையான அளவு எடுத்துருக்கோம். இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3ஐயும் வந்து பொடி பண்ண தான் வச்சுருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் சட்டியை வச்சு பற்ற வச்சாச்சு. சட்டி நல்லா காயட்டும். 1½ ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வேகட்டும், கோல்டன் கலரில் வர வரைக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளி நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதையும் கொட்டிடலாம். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை, புதினா வச்சுருந்தோமா, அதையும் கொட்டிடலாம். பச்சை மிளகாவையும் போட்டுடலாம். நம்ம போட்டிருக்க தக்காளி, வெங்காயம் நல்லா வதங்கணும்னா உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த தக்காளியில் உள்ள சாரெல்லாம் நல்லா இறங்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தக்காளி எல்லாம் வந்து நல்லா நசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூளையும் ஆட் பண்ணிடலாம். அடுத்து வந்து கறி மசாலாலையும் ஆட் பண்ணிடலாம். அடுத்து வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு அதை வந்து பொடி பண்ணி வச்சுருந்தோம், அதையும் வந்து சேர்த்துடலாம். மசாலா வாசனை வந்து போகிற அளவுக்கு நல்லா கிண்டிடலாம். இங்கே பாருங்கள், மசாலா வாசனை எல்லாமே போயிடுச்சு. எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம். மசாலா வந்து எல்லாமே சிக்கனுக்குள்ளே வந்து போகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம்.
சிக்கன் வந்து நல்லா வேகிறதுக்கு நம்ம வந்து 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். ஆல்ரெடி வந்து சிக்கனில் தண்ணி விட்டுரும், இருந்தாலும் ஒரு 1/2 டம்ளர் ஊற்றிடலாம். சிக்கன் வந்து வேகட்டும். நம்ம வந்து மூடி எடுத்து மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்குது. இப்போ வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், தண்ணி எல்லாமே வற்றிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பெப்பர் தூள் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம மல்லிக்கீரையை போட்டுட்டு ஸ்டவ் அமர்த்திடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.